ஹாய் பட்டு. ஹாய். அப்பா டீ வடிகட்ட போகிறாரு, டீ குடிக்க போகிறோம். இது கப்பு வந்து சின்ன கப்பு தான், உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படி தெரியுது, குட்டி கப்பு தான். டீ குடிக்கலாமா? குடிக்கலாமே வாங்க. குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா. உன்னால மூடவும் முடியாது. சத்தியமா இனிமே உன்னை நான் சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா. டீயை குடிச்சு எல்லாரும் டீ குடிங்க. கடகடன்னு வேலையை ஸ்டார்ட் பண்ணோம். டைம் ஆயிடுச்சு இன்னைக்கு. ஒரு மணி நேரம் இருக்குமா? 5:30 மணிமா. காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கல, கடன்னு ஸ்டார்ட் பண்ணோன்னு வச்சுக்கோ, முடிச்சிடலாம். இன்றைக்கி என்ன சமையல்? என்ன சமையல்னா முள்ளங்கி சாம்பார், அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய் கேரட் போட்டு பொரியல். அன்னைக்கு கீரை செஞ்சுட்டு தண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, ஆமாம், அதை கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டு கூட்டு வச்சிடலாம். ஓகே. சமையலை தொடங்கியாச்சு. அம்மாவுக்கு தேவையான எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. ஸ்டார்ட் பண்ணுறாங்க. முள்ளங்கி சாம்பார் வைக்கிறதுக்கு ரெண்டு தயார் பண்ணியாச்சு, அதெல்லாம் வச்சுருக்கேன். எழுப்பி விடுமா செய்ய. வந்துருச்சு. முருகா உள்ள போதும். நம்ம வந்து இப்போ சாம்பாருக்கு தானே செய்கிறோம், கொஞ்சமாக காரம் சேர்த்து செஞ்சுக்கலாம் பொரியல். ஓகே. காரக்குழம்புனா இந்த மிளகாத்தூள் போடக்கூடாதா? தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம் அதை குறைன்னு அரைச்சி சேர்த்துக்கணும். சும்மா கொஞ்சம் தண்ணி போடும். இது கொஞ்சம் காரமாக இருந்தால் தானே சாம்பாருக்கு தொட்டுக்கு நல்லா இருக்கும். சும்மா லைட்டாக நம்ம இயற்கை சந்தை குழம்பு மிளகாய் போட்டு பொரியல் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. காய்
அவ்வளோதான். இது நல்லா கொதித்த பிறகு புளியை கரைச்சி விட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டு இறக்கிட்டோம்னா முள்ளங்கி சாம்பார் தயார். ஓகே. ஸோ ரெடி. இது வந்து இந்த தண்டு வந்து தண்டுக்கீரையோட தண்டு. கீரையெல்லாம் நம்ம ஒரு நாள் கடைஞ்சிட்டோமா, அதை தண்டை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சு கடலைப்பருப்பு சேர்த்து நம்ம வந்து இப்போ கூட்டு வச்சு சாப்பிட போகிறோம். அவ்வளோ ருசியாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஓகே. சாம்பார் கொதிக்க போகிறோம் பாருங்க. இது குக்கரில் தான் செய்யணுமா? ஆமாம், கடலைப்பருப்பு வேகணும் இல்லையா? சரி சரி. அப்படியே விசில் போட்டு எடுத்துட்டோம்னா கூட்டு முடிஞ்சுது, அவ்வளோதான். ஓகே. இதுக்கு தேங்காயெல்லாம் போட வேண்டிய கூட அவசியம் கூட. கொஞ்சம் கொத்தமல்லி வச்சே போட்டுருவேன். பொரியல் ஓவர். ஒரு 4 கொத்தமல்லி தூவி. இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? அட போப்பா. கொஞ்சமா மஞ்சள்தூள், நம்மளோட நம்மளோட இயற்கை சந்தை மிளகாய் தூள் கொஞ்சமா, கொஞ்சமாக உப்பு எல்லாத்தையும் கலந்து விட்டு இப்போ இந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். ரெடி ஆயிட்டியா? வந்துச்சு அலாரம். இந்த வேற அலாரம் வந்துச்சு. அலாரம் எங்க இன்னும் காணுமேன்னு பார்த்தேன். பிசாசு வந்துருச்சு. இங்க பாத்தீங்களா, இங்க எவ்வளவு முடி இருக்கு. காலம் போன வயசுல இது என்ன பங்களா நாய் மாதிரி மொசு மொசுன்னு ஸ்டைலா? பேரம் பேத்தி பார்க்க வேண்டிய வயசுல தருதல மாதிரி பங்கு வச்சுன்னு சுத்துறேன். அப்படியே அர்த்தம் பாரு. சாம்பார் ரெடி. முள்ளங்கி சாம்பார். முள்ளங்கி சாம்பார் தயார். கொஞ்சம் காய் நிறைய, அதனால தான் நிறைய காய் பிடிக்கும். இது சாப்பிட்டோம்னா நல்லது உடம்புக்கு. இது பேர் முள்ளங்கி கிடையாது, முள் வாங்கி. அதான் வயித்துல இருக்கக்கூடிய எல்லா யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவசாயம் இல்லாம போச்சுடா. செம்மையா, ஆனால் நிறைய அள்ளி வச்சு சாப்பிடுவோம். அதனால தான் நிறைய சாம்பார் பார்த்தீங்கன்னா தண்ணியாக தான் இருக்கும். இங்கே பாருங்க, சாம்பார் வந்து ஊற்றி சாப்பிட்ற மாதிரி கரெக்டாக இருக்கும். காய் அடைச்சிட்டு இருக்கிறதால உங்களுக்கு திக்காக இருக்க மாதிரி தெரியுது. இங்கே பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மாவு காலி ஆயிடுச்சு. மாவு அரைக்கணும். ஒரு டைம் அரைச்சா நம்மளுக்கு தோசைக்கு வருஷாக்கு தோசை ஊற்றி தரப்போறியா? அதுக்கு சாம்பார் கொஞ்சம் கூடுதலாக வச்சுருக்கோமே. ஓகே. இங்கே பார்த்தீங்களா, கூண்டு கட்டுறாங்க. எங்கே தான் வந்திருக்காங்க புதுசாக, தெரியுதா? வந்து கூண்டு கட்டி வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நாளில் கொஞ்சம் பறிச்சுட்டு கிளம்பிடுவாங்க. வந்துட்டேன். மேடம் தோசைக்கு வெயிட் பண்ணுறாங்களா? மேடத்துக்கு வந்து இதோ
வெயிட் மேடம், இப்போ கொண்டு வந்துடுறேன். வருஷ குட்டிக்கு நெய் தோசை. என்னம்மா நெய் சதாப்பா ஊற்றுறேன். Yeah.